ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில பேருக்கு மாம்பழம் சாப்பிட்டா இருமும். அப்படியே இல்லாட்டி கண்டினியூஸாக சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருமும். அவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அரை பழமாக இருக்கிறத ஒரு கத்தி வச்சு 4 பக்கமும் எல்லா பக்கமும் அதை சாம்பாரில் போட்டு சாப்பிட்டா உங்களுக்கு மாம்பழம் சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும், இருமலும் இருக்காது. இதை மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள்.